வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பௌர்ணமி பற்றி. ஒவ்வொரு மாதத்துலேயும் பௌர்ணமி சிறப்பாக வருவாங்க. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரம் வர்றதுனால இந்த சித்ரா பௌர்ணமின்னு சொல்லுவோங்க. நம்ம ஒரு கோலம் போட்டால் அரிசி மாவில் கோலம் போட சொல்லுவோம். எறும்புகள் சாப்பிட்டா அது புண்ணியம்னு சொல்லுவோம். மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறது புண்ணியம்னு சொல்லுவோம். காக்கைக்கு உணவு வைக்கிறது புண்ணியம்னு. இந்த புண்ணியத்தெல்லாம் கணக்கு போடுறது யாருன்னு தெரியுமாங்க? சித்திரகுப்தருங்க. இவர் உயிர்களில் புண்ணியம் பாவம் இந்த கணக்குகளை பதிவேற்றவருங்க. இவர் யமதர்மனோட உதவியாளருங்க. இவர் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்தாருங்க. இவரை நம்ம சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இவர் படத்தை வச்சு பூஜை செஞ்சு மலர்கள் தூவி விளக்கு ஏற்றி வழிபட்டா சிறப்பாக இருக்குங்க. இவர் வசுவோட வயிற்றுலேருந்து அவதரிச்சதா ஒரு கதை இருக்குங்க. பார்வதி தேவி ஒரு சித்திரம் வரைஞ்சாங்களாம். அந்த சித்திரத்துலேருந்து வந்ததுனால தான் இவர் சித்திரகுப்தன்னு சொல்லுவாங்க. இவருக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இவர் பசுவோட வயிற்றுலேருந்து வந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குன்றதுனால அன்றைக்கி பால் தயிர் வெண்ணெய் நெய் அன்றைக்கி சாப்பாட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க. உப்பையும் சேர்த்துக்க மாட்டாங்க. சிலர் குறைஞ்ச உப்பு போட்டு சமைப்பாங்க. அன்றைக்கி தானம் பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.